Hi friends, Assalamu alaikum. Welcome to Kasbena Samayal. நிறைய பேர் என்னோட கிச்சன் டூர் பார்த்துட்டு அதிலிருந்து நிறைய ஐடியாஸ் கிடைச்சது. ஸோ உங்களோட ஃப்ரிட்ஜ் டூரையும் காட்டுங்க, எங்களுக்கு அதுலேயும் ஐடியாஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூவாக கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்க. ஸோ இன்றைக்கி வந்துட்டு நம்ம சேனலில் என்னோட ஃப்ரிட்ஜ் டூர் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த ஃப்ரிட்ஜு பார்த்தீங்கன்னா வேல்ஃபுல் பிராண்டோட டபுள் டோர் ஃப்ரிட்ஜு. இது வாங்கி கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கிட்ட ஆச்சு. ஆனாலும் இது வரைக்கும் சின்ன ஃபால்ட்டு கூட வந்து நான் வேலை பார்த்ததே கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஃபால்ட்டே வராமல் எப்படி மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு இதில் சொல்கிறேன். இப்போ நம்மளோட ஃப்ரிட்ஜை வெளியிலேருந்து முதல்ல பார்த்துட்டு வந்துடலாம். ஃப்ரிட்ஜில் மேலே பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி ஒரு மேட் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து பவுச் மாதிரி இருக்குது இல்லையா, ஆனால் இந்த பவுச்சில் வந்துட்டு நான் எந்த வித பொருளுமே போட்டு வச்சுருக்க மாட்டேன், அதில் வெயிட் சேர்ந்துடும் அப்படின்றதுக்காக. ரெண்டாவது இந்த பவுச்சில் வந்துட்டு ஃப்ரிட்ஜோட கீ இருக்கும் இல்லையா, அது மட்டும்தான் இதில் போட்டு வச்சுருப்பேன். அப்புறம் ஃப்ரிட்ஜோட சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கவுண்டர் டாப்பில் ஒட்டக்கூடிய அந்த சில்வர் பேப்பர் வந்துட்டு ஒட்டி வச்சுருக்கேன். இது எதுக்காக ஒட்டியிருக்கேன் பார்த்தீங்கன்னா, இங்கனக்குள்ள ஒரு கபோர்டு இருக்குது இல்லையா, இந்த கபோர்டுக்கு மேலே தான் நான் பாத்திரம் எல்லாமே கழுவிட்டு அந்த பேஸ்கெட்டை வந்து வைப்பேன். ஸோ அந்த பாத்திரம் அந்த பேஸ்கெட் எல்லாமே ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்க்ராட்ச் ஆகிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் இந்த பேப்பர் ஒட்டி வச்சுருக்கேன். இந்த பேப்பர் ஒட்டுறதுனால ப்ராப்ளம் இல்லையா அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக கிடையாது. நான் பல வருஷமாக இந்த மாதிரி ஒட்டி தான் வச்சுருக்கேன். எனக்கு எதுவுமே ஆனது கிடையாது. அப்படியே நம்ம இப்போ ஃப்ரிட்ஜுக்கு மேலே என்ன இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். மேலே பார்த்தீங்கன்னா 2 பேஸ்கெட் வச்சுருக்கேன். இது 2லேயுமே ஃப்ரூட்ஸ் போட்டு வச்சுருப்பேன். நான் எப்போவுமே ஃப்ரூட்ஸ் வந்துட்டு இந்த மாதிரி ஃப்ரிட்ஜுக்கு மேலே தான் வச்சுருப்பேன். இப்போ வந்துட்டு ஃப்ரீசரில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃப்ரீசர் ஓப்பன் பண்ணோன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஃப்ரீசரோட டோரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நட்ஸ் தான் வச்சுருக்கேன். இதில் வந்துட்டு அக்ரூட், முந்திரி, பிஸ்தா, அதுக்கப்புறம் பாதாம் எல்லாமே வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா வெளியில் வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரியே மக்கி போன மாதிரி ஆயிடுது. ஸோ அதனால் எப்போவுமே இது ஃப்ரீசரில் தான் இருக்கும், இதே இடத்துல தான் இருக்கும். அப்புறம் அப்படியே கொஞ்சம் மேலே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்துட்டு சின்னதாக ஒரு ட்ரே வரணும், ஆனால் அவங்க எனக்கு தரலை. இது எங்கள் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தது. ஸோ நாங்கள் கவனிக்காமல் வாங்கியாச்சு. ரெண்டாவது அது கேட்கும் இல்லை, அப்படியே விட்டாச்சு. ஸோ அந்த இடம் அப்படியே எம்டியாக தான் இருக்கும். இப்போ வந்துட்டு நம்ம உள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃப்ரீசருக்குள்ளே கரெக்டாக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ஐஸ் கட்டிலாம் ஊற்றி வைப்போம் இல்லையா, அந்த ட்ரே வந்து இதில் இருந்தது. அந்த பாக்ஸ் பார்த்திங்கன்னா அந்த ஐஸ் கட்டியோட ட்ரே வந்து நம்ம திருவினோன்னா அந்த ஐஸ் வந்து அந்த பாக்ஸில் விழும், நம்ம எடுக்கிற மாதிரி. நிறைய பேரோட ஃப்ரிட்ஜில் அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எங்கள் வீட்டில் நாங்கள் அதிகமாக ஐஸ் கட்டிலாம் யூஸ் பண்ண மாட்டோம். அப்படின்றனால இந்த இடத்த வந்துட்டு நான் ஸ்டோரேஜ்க்காக யூஸ் பண்ணிக்கிட்டேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஐஸ் கட்டி ஊற்றி வைக்கக்கூடிய அந்த ட்ரே இருக்கும் இல்லையா, அதை வெளியில் எடுத்துகிட்டு வீட்டில் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் கடந்த ஒரு சின்ன பழைய ட்ரே எடுத்துகிட்டு நான் அந்த இடத்துல மாட்டி வச்சுட்டேன். இந்த மாதிரி வைக்கும் போது மேலேயும் அதுக்கப்புறம் அந்த பாக்ஸ்லேயுமே நிறைய சாமான் வச்சுக்க முடியுது. இப்போ அந்த பாக்ஸில் என்ன மாதிரி பொருளெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஸ்பைசஸ் எல்லாமே அதில் தான் வச்சுருப்பேன். நம்ம மாத சாமான் வாங்கிட்டு டப்பாவில் கொட்டினது போக எக்ஸ்ட்ரா வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே நான் இதில் தான் போட்டு வச்சுருக்கேன். ஸ்பைசஸ் தவிர மற்றது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு இன்ஸ்டன்ட் ஈஸ்ட் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பக்கம் எள்ளு வச்சுருக்கேன். கருப்பு எள், வெள்ளை எள் ரெண்டுமே இருக்குது. எள்ளு பார்த்தீங்கன்னா இப்போ மாதிரி பிரியாணிக்கு கட்டா பண்ணும்போது தான் யூஸ் ஆகும். ஸோ அதுக்காக அதில் தான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் உள்ளே இருக்கிறது பார்த்தீங்கன்னா காயும்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு மருந்து பண்ணுவோம். அதுக்கு தேவையான பவுடர் வந்து இதில் வச்சுருக்கேன். அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும் அப்படின்றதுக்காக. ஸோ இதெல்லாம் தான் இந்த பாக்ஸில் நான் வச்சுருக்கேன். அப்புறமா இந்த பாக்ஸுக்கு மேலே ஒரு எல்லோ கலர் ட்ரே இருக்குது இல்லையா, இந்த இடத்த நான் கரெக்டாக எதுக்காக யூஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறதையும் நான் வீடியோவில் இடையில சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே அந்த ட்ரேயோட லெஃப்ட் சைட் பார்த்திங்கன்னா அதுவுமே சாமான் வைக்கிறதுக்காக கீழே வந்துட்டு ஒரு கம்பி மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதில் வந்துட்டு கொஞ்சமாக தான் சாமான் வைக்க முடியும் அப்படின்றதுக்காக நான் இந்த மாதிரி ஒரு பேஸ்கெட் வச்சுருக்கேன். இந்த பேஸ்கெட் வைக்கும் போது பார்த்திங்கன்னா இதில் நிறைய சாமான் என்னால் வைக்க முடியுது. இப்போ இந்த பேஸ்கெட்டுக்குள்ளே நான் என்ன மாதிரி சாமான்லாம் வச்சுருக்கேங்கிறதையும் உங்கள்கிட்ட காட்டுறேன். இந்த பேஸ்கெட்டில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கவரில் வந்துட்டு ட்ரை லெமன் வச்சுருக்கேன். அதாவது காஞ்ச எலுமிச்சை, நம்ம வந்துட்டு மந்திலாம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதுதான். அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா காஞ்ச பேரிச்சம்பழம் இருக்குது. இதை வந்து பாலில் குழந்தைங்களுக்கு போட்டு கொடுக்கலாம். அது வந்துட்டு கருஞ்சீரகம். அதுக்கப்புறம் அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு 5 மருந்து பொடின்னு சொல்லுவோம், குழந்தைங்களுக்கு வந்து சளிக்கு கொடுக்குறது. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஓமம் இருக்குது. அந்த பாக்ஸ்லேயும் அந்த கவர்லேயும் ரெண்டுலேயுமே ஓமம் தான் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் இந்த லாவெண்டர் கலர் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக டூட்டி ஃப்ரூட்டி இருக்குது. லாஸ்ட் டைம் கேக் பண்ணும்போது வாங்கினது மிஞ்சிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் டைம் கேக் பண்ணும்போது யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸில் போட்டு இதில் நான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பாக்ஸில் பார்த்தீங்கன்னா அதுவுமே சளிக்குள்ள மருந்து தான். இது வந்து வீட்டிலேயே ரெடி பண்ணது. ஸோ அதையுமே நான் பாக்ஸில் போட்டு ஃப்ரீசரில் தான் வச்சுருப்பேன். இதில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் மந்திக்கு அரைச்ச மசாலா கொஞ்சம் மிஞ்சிருச்சு, அது வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த குட்டி பாக்ஸில் பார்த்தீங்கன்னா கேக் வந்து டெக்கரேட் பண்ணுறதுக்காக நம்ம போடுவோம் இல்லையா, சுகர் பால்ஸ், அது வச்சுருக்கேன். இதில் இருக்கிறது வந்து மல்டி கலர். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பாக்ஸில் இருக்கிறது வந்துட்டு சில்வர் கலர் சுகர் பால்ஸ்.
அப்படியே அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ண ஈஸ்ட் வந்துட்டு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கு கீழே வந்துட்டு சில்வர் கலர் சுகர் பால்ஸ்லேயே கொஞ்சம் பெரிய சைஸாக உள்ளது வச்சுருக்கேன். அப்படியே அதுக்கு பின்னாடி ஒரு பாக்ஸில் பார்த்தீங்கன்னா KFC சிக்கன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பவுடர் வந்துட்டு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். இது வந்துட்டு என் ஹஸ்பண்ட் கொண்டுட்டு வந்தது, கெட்டு போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக இது வந்து ஃப்ரீசரில் வச்சுருக்கேன் பாக்ஸில் போட்டு. அப்படியே அதுக்கு பின்னாடி இருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா இசாப் கூல் அப்படின்னு நினைக்கிறேன். அது பேர் நான் கரெக்டாக தான் படிக்கிறேனா அப்படின்னு எனக்கு தெரியல. இது வந்துட்டு நான் நோம்பு டைமில் வாங்கினது. ரோஸ் மில்க்லாம் மிக்ஸ் பண்ணி குடிக்கும்போது ரோஸ் மில்க் வந்துட்டு நல்லா திக்காகவும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஸோ இது மிஞ்சிருச்சு நோம்பில் வாங்கினது, அதனால் அதில் வச்சுருக்கேன். அப்புறம் இதுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா பாக்ஸுமே பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பாக்ஸ் தான். இதுக்காக நான் ஒரே மாதிரி பாக்ஸ்லாம் வாங்கி வைக்கல. அப்புறம் இந்த ட்ரேயை பார்த்தீங்கன்னா ரொம்பவே சின்னதாக இருக்குது. இதில் வந்துட்டு இவ்வளோ சாமான் வைக்க முடியாது. பேஸ்கெட்டில் வைக்க போய் தான் இவ்வளோ சாமான் என்னால் வைக்க முடிஞ்சது. ஸோ உங்ககிட்டயுமே இதே மாதிரி சின்னதாக ட்ரே இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி பாக்ஸில் வச்சுக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸில் வந்துட்டு நான் கருவாடு போட்டு வச்சுருக்கேன். கருவாடு யூஸ் பண்ணுறது ரொம்பவே ரேர், அதனால் வந்துட்டு நான் பாக்ஸில் போட்டு ஃப்ரீசரில் வச்சுருப்பேன். இது லாஸ்ட் டைம் எங்கள் அம்மா ஊர்லேருந்து வரும்போது வாங்கிட்டு வந்தது. அந்த ஒயிட் கலர் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா இறால் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த பாக்ஸில் வந்துட்டு கொஞ்சமாக தேங்காய் திருவி வச்சுருக்கேன். அப்புறம் இந்த பாக்ஸில் வந்துட்டு பாலாடை கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன் நெய் பண்ணுறதுக்காக. கொஞ்சமாக இருக்குதுன்னு பார்க்காதீங்க, நான் இப்போ தான் கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அப்புறமா இந்த ரெட் கலர் பாக்ஸில் என்னது இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ரம்பலை போட்டு வச்சுருக்கேன். ரம்பலை எதுக்கு ஃப்ரீசரில் வச்சுருக்கீங்க அப்படின்னு நினைப்பீங்க. ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு ரம்பலை ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் போட்டு வைங்க. எத்தனை மாதம் ஆனாலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நான் இது வச்சு கிட்டத்தட்ட 10லேருந்து 15 நாள் ஆயிடுச்சு, ஆனாலும் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இந்த மாதிரி ரம்பலை கிடச்சது அப்படின்னா இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் போட்டு வச்சுக்கோங்க, அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் ஃப்ரீசரில் பார்த்தீங்கன்னா சில சமயம் மீன் கறி இந்த மாதிரி ஏதாவது ஸ்டாக் இருக்கும், பட் இன்றைக்கி இல்லை. அதுக்கப்புறம் இந்த எல்லோ கலர் ட்ரேவை நான் எதுக்காக யூஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் மீன் அதுக்கப்புறம் இறால் இந்த மாதிரிலாம் வாங்கி வாஷ் பண்ணதுக்கப்புறம் அதிலேருந்து கழிவு எல்லாம் வரும் இல்லையா, அதை வந்து ஒரு கவரில் போட்டு அதுக்கப்புறம் அந்த கவரை ஒரு பாக்ஸில் போட்டு இந்த இடத்துல தான் நான் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். இதை கேட்கும் போது உங்களுக்கு கொஞ்சம் பைத்தியக்காரத்தனமாக இருக்கலாம் என்னை நினச்சி. நான் எதுக்காக அப்படி பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவுக்கு குப்பை எடுக்கிறவங்க வந்துட்டு காலையில் ரொம்ப சீக்கிரமாகவே வந்துட்டு போயிடுவாங்க. நம்ம சில சமயம் 10 மணிக்கு மேலே தான் இந்த மாதிரி இறால் மீன்லாம் கழுவோம் இல்லையா, அதை வந்துட்டு நெக்ஸ்ட் டே அவங்க குப்பை எடுக்க வர்ற வரைக்கும் வெளியில் வைக்க முடியாது, ஒரு மாதிரியாக ஸ்மெல் வந்துடும். நம்மளால் வெளியில் ஊற்றவும் முடியாது. வெளியில் ஊற்றினோன்னா வெளியில் இருக்கிறவங்க எல்லாமே நம்மளை கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ எதுக்கு தேவையில்லாமல் அவங்கக்கிட்ட திட்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பாக்ஸில் போட்டுட்டு இங்கே தான் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். அது அப்படியே மறுநாள் குப்பை எடுக்க வரும்போது நம்ம டஸ்ட்பினில் போட்டுட்டோம் அப்படின்னா அவங்க அதை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நான் வந்து பல வருஷமாக இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்துட்டு சில பேருக்கு பிடிக்காமல் இருக்கலாம். அப்படி உங்களுக்கு பிடிக்கலைன்னா சாரி, எனக்கு இது தான் வசதியாக இருக்குது. அதுக்கப்புறம் என்னோடய ஃப்ரீசர் பார்த்துட்டிங்க, இப்படி தான் இருக்கும். இப்போ வந்துட்டு கீழே என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். கீழே ஓப்பன் பண்ணோன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். எனக்கு வந்துட்டு ஃப்ரிட்ஜில் ரொம்ப பிடிச்ச இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டாக இருக்கக்கூடிய ட்ரே தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த 2 பொருள் மட்டும்தான் அதில் வந்து மாறாமல் அதே இடத்துல இருக்கக்கூடியது. மற்ற எல்லாமே அப்பப்போ மாறிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதில் இருக்கக்கூடிய பாக்ஸ் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்ச பாக்ஸு. அது என்னங்கிறத நான் உங்களுக்கு பின்னாடி காட்டுறேன். இப்போ நம்ம டோரில் என்ன மாதிரி பொருளாக நான் வச்சுருக்கேன் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். டோரில் மேலே பார்த்தீங்கன்னா முட்டை வச்சுருக்கேன். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா காடை முட்டை. இதை வந்துட்டு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். இந்த பாக்ஸ் வந்து சாக்லேட் வாங்கும்போது கிடைக்கும் இல்லையா, அந்த பாக்ஸ் தான். ஸோ அதில் வந்துட்டு நான் காடை முட்டை போட்டு வச்சுருக்கேன். காடை முட்டையில் பார்த்தீங்கன்னா நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நாட்டுக்கோழி முட்டையில் இருக்கிற சத்தை விட 3 மடங்கு அதிகமான சத்து வந்துட்டு காடை முட்டையில் இருக்குது. உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுங்க. காடை முட்டை வந்து பார்க்குறதுக்கு தான் கொஞ்சம் ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் அதில் வந்துட்டு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ரொம்பவே நல்லது உங்கள் குழந்தைங்களுக்கு. இதோட ரேட்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகம்லாம் இல்லை. 10 முட்டை நீங்கள் வாங்குறீங்கன்னா அது ஒரு 30 ரூபாய் தான் வரும். ரொம்பவே சத்தானது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி காடை முட்டை வச்சு செய்யக்கூடிய ரெசிபிஸ் எல்லாமே நம்மளோட ஃபியூச்சர் வீடியோஸில் கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன், மறக்காமல் பாருங்கள். அப்புறம் அப்படியே லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிராய்லர் கோழி முட்டையும் வச்சுருக்கேன். அப்புறம் காடை முட்டை வாங்கும்போது நான் நாட்டுக்கோழி முட்டையும் சேர்த்து வாங்கிப்பேன். ஆனால் இப்போ வந்துட்டு ஸ்டாக் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, ஸோ கிடைக்கல. இப்போ முட்டைக்கு கீழே பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ட்ரே இருக்குது இல்லையா, அதில் வந்துட்டு இந்த மஷ்ரூம் வச்சு ஒரு பாக்ஸ் வரும் இல்லையா, அந்த பாக்ஸ் வந்து வச்சுட்டு அதில் நான் வந்து இஞ்சிலாம் போட்டு வச்சுருக்கேன். கரெக்டாக இஞ்சியே நான் இந்த இடத்துல வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் டீ போடும்போது டோரை ஓப்பன் பண்ணோன்னே இது எடுக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் இந்த இடத்துல வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அப்படியே கீழே என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
கீழே ஃபஸ்ட் ஒரு பாட்டிலில் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இன்னொரு பாட்டிலில் பார்த்திங்கன்னா மாசி பொடி வச்சுருக்கேன். மாசியை வந்துட்டு நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்துட்டு ஒரு சின்னதாக ஒரு பாக்ஸ் வச்சுட்டு நான் தயிர் எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். எதுக்காக பாக்ஸில் வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஓப்பன் பண்ண பாக்கெட்டை வந்து அப்படியே வச்சோம் அப்படின்னா சில சமயம் கவுந்துருது. அதனால நான் இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்தில் வந்துட்டு மயோனஸ், அதுக்கப்புறம் டொமேட்டோ சாஸ், சில்லி சாஸ் இதெல்லாம் இருக்குது. கூடவே சோயா சாஸ் அதுவும் வச்சுருக்கேன். இது வந்துட்டு ஃப்ரைட் ரைஸ் இல்லை நூடுல்ஸ் எப்போமாவது பண்ணணும் அப்படின்னா தேவைப்படும். ஸோ அதுக்காக அது எல்லாத்தையுமே ஒரு ஓரத்தில் வச்சுருக்கேன். இப்போ லாஸ்ட்டு கீழே என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். கீழே பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு இந்த ரோஸ் மில்க், பிஸ்தா மில்க்லாம் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு யூஸ் பண்ணுற எசன்ஸ் எல்லாமே இதில் தான் வச்சுருக்கேன். இது கூடவே பார்த்திங்கன்னா வெனிலா எசன்ஸ், அதுக்கப்புறம் ஃபுட் கலர்ஸ் எல்லாமே வச்சுருப்பேன். இந்த ஃபுட் கலர்ஸ் எல்லாமே லிக்விடாக உள்ளது. இது வந்துட்டு நம்ம கேக் ஃப்ராஸ்டிங் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஃபுட் கலர்ஸ் எல்லாமே இதில் தான் வச்சுருக்கேன். அப்புறம் இது எல்லாத்தையுமே நான் தனியாக ஒரு பாக்ஸ் போட்டுலாம் வைக்கல, சும்மா அப்படியே தான் வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுலேயே ஒரு அட்டாச்சாக ஒரு ஹேண்டில் மாதிரி வந்திருக்கு பார்த்தீங்களா, இது இருக்கிறனால நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி இதை வச்சுக்கலாம். இது வைக்கும் போது அந்த பாட்டில்ஸ் எதுவுமே ஆடாது, கீழே விழுகாது. ஆனால் இதுக்கு கீழே மட்டும் சின்னதாக ஒரு பேப்பர் போட்டு நான் வச்சுருக்கேன். அப்புறம் பக்கத்தில் உள்ள பாட்டிலில் பார்த்திங்கன்னா இதில் வந்துட்டு சட்னி ரெடிமிக்ஸ் பவுடர் வச்சுருக்கேன். இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நான் வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது இருக்கிறது ரொம்பவே வசதியாக இருக்குது. அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பாட்டிலில் பார்த்திங்கன்னா அடை ஊறுகாய் வச்சுருக்கேன். அடை ஊறுகாய் அப்படின்னா என்னதுன்னு பார்த்திங்கன்னா, இந்த எலுமிச்சம்பழ ஊறுகாய் போடுவேன் இல்லையா, அது வந்து தாளிக்காதது. காயல்பட்டினத்தில் செய்யக்கூடிய சில ரெசிபீஸ்க்கு வந்து இது நம்ம யூஸ் பண்ணணும், அப்போ தான் டேஸ்ட் கொடுக்கும். அதுக்காக இதை நான் வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நோம்பு டைமில் வாங்கின நன்னாரி சர்பத் அந்த பாட்டில் வந்து 2 இருக்குது. நோம்பில் வந்துட்டு இது காலியாகலை, ஸோ அதனால் அதை அங்கேயே வச்சுருக்கேன், எப்போ மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ டோரில் இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் இதுதான், இந்த மாதிரி தான் வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் இப்போ உள்ளே என்ன மாதிரி பொருட்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறதையும் நான் உங்ககிட்ட காட்டுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சில்ட்ரே இருக்குது. சில்ட்ரேயில் நம்ம நார்மலாக வைக்கக்கூடிய பால், அதுக்கப்புறம் பட்டர், அந்த மாதிரி ஐட்டம்லாம் வச்சுருக்கேன். இதில் ஒயிட் கலரில் இருக்கக்கூடிய பால் பார்த்திங்கன்னா பசும்பால். இங்கே வந்துட்டு பசுமாட்டு பால் வந்து இந்த மாதிரி பாக்கெட்டில் தான் தருவாங்க. இந்த பக்கம் வந்து பட்டர் இருக்குது. இது வந்துட்டு ஹோம்மேட் பட்டர். எப்படி பண்ணுறது நான் வீடியோ போட்டிருப்பேன், நெய் வச்சு எப்படி பட்டர் பண்ணுறது அப்படிங்கிறது. ஸோ அதோட லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாக்லேட்ஸ் இருக்குது. இப்போ சாக்லேட் கம்மியாக தான் இருக்குது, ஏன்னா ஃப்ளைட்ஸ் அந்த அளவுக்கு இல்லை அப்படின்றனால என் ஹஸ்பண்ட் கொடுத்து விடலை. இல்லைன்னா அதுக்கு மட்டுமே என் ஃப்ரிட்ஜில் நிறைய இடம் வேணுமா இருக்கும். இது இல்லாதனால எனக்கு இப்போ தான் வசதியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் இந்த ட்ரேயில் ஓரத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடஞ்சி போயிருச்சு. இதை நான் தான் உடைச்சேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில்ட்ரே ஓப்பனாக இருக்கும் போதே நான் டோரை சாத்திட்டேன், அது உடஞ்சி போயிருச்சு. அதை எப்படிலாமல் ஒட்டி பார்த்தேன், ஆனால் ஒட்டலை அது. ஓகே, இப்போ கீழே பார்க்கலாம். என்னோடய ஃப்ரிட்ஜ் வந்துட்டு ரொம்ப ஓல்டு மாடல் ஃப்ரிட்ஜ் அப்படின்றனால அதில் இருக்கிற ட்ரே எல்லாமே கம்பியில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்காக நான் வந்துட்டு மேலே இந்த மாதிரி ஷீட் போட்டு வச்சுருப்பேன். இது எதுக்காக போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கம்பி ட்ரே அப்படின்றனால ஏதாவது ஒன்று வடிஞ்சது அப்படின்னா எல்லா பொருளுமே நாசமாயிரும், ஒன்றுக்கு மேலே ஒன்று வடிஞ்சு வீணாக போயிடும். அதுக்காக நான் இந்த மாதிரி ஷீட் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் இந்த பஸ்கட்டில் பார்த்தீங்கன்னா தக்காளி போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் பக்கத்தில் இருக்கிற இந்த பாக்ஸ் பார்த்திங்கன்னா என் ஃப்ரிட்ஜோட கிங் அப்படின்னு சொல்லலாம். எனக்கு ரொம்பவே பிடிச்ச பாக்ஸு. இதில் என்ன இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் பார்த்திங்கன்னா நம்ம சமையலுக்கு தேவைப்படக்கூடிய எல்லா பொருளுமே மொத்தமாக ஒரே பாக்ஸில் நான் போட்டு வச்சுருப்பேன். பார்க்கவே அழகாக இருக்குது இல்லையா? இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒரே பாக்ஸில் போட்டு வைக்கிறனால எனக்கு சமைக்கும் போது இந்த ஒரு பாக்ஸ் எடுத்தாலே போதும், தாளிப்புக்கு தேவையான எல்லா பொருளுமே இதிலேயே கிடச்சிரும். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒரே பாக்ஸில் போட்டு வைக்கிறனால நேரமும் சரி, என் ஃப்ரிட்ஜில் இடமும் சரி ரொம்பவே மிச்சமாகுது. ஸோ நீங்களுமே ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு பாக்ஸில் போட்டு வச்சிட்ருக்காம இதுக்காக இந்த மாதிரி ஒரே ஒரு பாக்ஸ் மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் நம்மளோட சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், ஏன்னா என்னோடய டிப்ஸ் வீடியோலேயே நான் இதை சொல்லியிருக்கேன். ஓகே, இப்போ வந்துட்டு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நான் சொல்கிறேன். இதில் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜோட கூலிங் வந்துட்டு கூட்டுறது குறைக்கிறதுக்குன்னு இந்த மாதிரி ரெகுலேட்டர் இருக்கும் எல்லா ஃப்ரிட்ஜ்லேயுமே. நம்ம சம்மர் டைமில் வந்து கூட வச்சுப்போம், வின்டர் டைமில் வந்து கொஞ்சம் கம்மியாக வச்சுப்போம். ஆனால் எனக்கு வந்து டெமோக்கு வரும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, எந்த சீசனாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் நம்பர் 4லேயே வச்சுக்கோங்க. அந்த மாதிரி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜோட லைஃப் வந்து ரொம்ப நாளைக்கு வரும், அதில் எந்த ஃபால்ட்டுமே வராது, கூலிங்லேயுமே சரி எந்த ஃபால்ட்டுமே வராது. அந்த மாதிரி நீங்கள் வச்சு யூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. நான் அன்னையிலேருந்து இந்த மாதிரி 4லேயே வச்சு தான்
தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ். அந்த மாதிரி வைக்கிறனாலே என்னமோ தெரியல, என்னோடய ஃப்ரிட்ஜில் வந்துட்டு இது வரைக்கும் ஒரு சின்ன ஃபால்ட்டு கூட வந்ததே கிடையாது. ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்ருக்கும் போது இப்போமே ஓடி போய் உங்களோட ஃப்ரிட்ஜை வந்து நீங்கள் என்ன நம்பரில் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் போய் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம செகண்ட் ட்ரேயில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸில் வந்துட்டு மாவு இருக்குது, தோசை மாவு. அதுக்கப்புறம் இந்த பாக்ஸில் என்னது இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நேற்று அரைச்ச சட்னி நினைக்கிறேன், அதை வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த ஒயிட் கலர் பாக்ஸ் இருக்குது இல்லையா, இதில் வந்துட்டு காயல்பட்டினத்தோட பாரம்பரியமான பாச்சோறு இருக்குது. காயல்பட்டினத்தில் வந்து இந்த மாதிரி தான் பாச்சோறு பண்ணுவோம். இது வந்துட்டு என் பொண்ணு ஓதி முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் சின்னதாக ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருந்தோம். அது வந்து ரிலேஷனுக்கு கொடுக்கறதுக்காக பண்ணது. ஸோ குழந்தைங்களுக்காக இந்த 2 பாக்ஸ் மட்டும் நான் எடுத்து வச்சுருந்தேன். இந்த பாச்சோறு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இது நான் பண்ணதில்லை, நான் வெளியில் எங்கள் ரிலேஷனில் ஒருத்தவங்க கிட்ட ஆர்டர் பண்ணி பண்ணேன். ரொம்பவே நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. இன்ஷா அல்லாஹ் இதோட ரெசிபியுமே நான் உங்களுக்கு சீக்கிரமே அப்லோட் பண்ணுறேன். அப்புறம் அதுக்கப்புறம் பின்னாடி ஒரு பெரிய பாக்ஸ் இருக்குது இல்லையா, அதில் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இதில் பார்த்திங்கன்னா லாஸ்ட் டைம் எங்கள் அம்மா வரும்போது எனக்கு கருப்பட்டி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எங்கள் ஊரில் வந்துட்டு பக்கத்தில் கருப்பட்டி கிடைக்கும். அங்கே பார்த்திங்கன்னா கருப்பட்டி வந்து ரொம்ப சுத்தமாகவும் இருக்கும், அதே சமயத்தில் ரேட்டுமே ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த கருப்பட்டி ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அவங்க வரும்போதும் சரி, நான் போகும்போதும் சரி, கண்டிப்பாக இந்த கருப்பட்டி வாங்காமல் வரவே மாட்டோம். அப்புறம் இதையே ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்பீங்க. வெளியில் வச்சா ஒரு மாதிரியே கசுவெடுத்த மாதிரி ஆயிடுது, ஒரு மாதிரி தண்ணி விட்ட மாதிரி. அதனால நான் வந்துட்டு எப்போவுமே இதை பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் தான் வச்சுப்பேன். அதுக்கப்புறம் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஏதாவது சமைச்சது மிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த இடத்துல தான் நான் வச்சுப்பேன். ஸோ இந்த இடம் ஃப்ரீயாகவே இருக்கிற மாதிரி பார்த்துப்பேன். இப்போ வந்துட்டு நம்ம லாஸ்ட்டாக கீழே இருக்கிற ட்ரேயில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஃப்ரெண்டில் பார்த்திங்கன்னா 2 ப்ரெட்டு பாக்கெட் இருக்குது. எதுக்கு 2 பாக்கெட் வச்சுருக்கீங்க அப்படின்னு நினைப்பீங்க. ஒரு பாக்கெட் இருக்கிறது தெரியாமல் நான் பஜார் போனாக்கில் இன்னொன்று வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ அதனால தான். அதுக்கப்புறம் இந்த ப்ரெட்டுக்கு பின்னாடி வந்துட்டு ஒரு பாக்ஸ் இருக்குது. அதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பிரெட் க்ரம்ஸ் இருக்குது. பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா தேவைப்படும் இல்லையா, ஸோ அதனால் அதை அரைச்சி வச்சுருக்கேன். ப்ரெட்டு வாங்குறது எப்போ மாதிரி மிஞ்சிருச்சு அப்படின்னாலும் இந்த மாதிரி நான் அரைச்சி அந்த பாக்ஸில் போட்டு வச்சுப்பேன். இந்த பாக்ஸில் வந்துட்டு எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய மல்லி இலை வச்சுருக்கேன். மல்லி இலை வந்துட்டு இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு நம்ம ஸ்டோர் பண்ணும்போது அது ரொம்ப நாளைக்கு அழுகி போகாமல் அப்படியே நல்லாயிருக்கும். ஸோ இதை வந்துட்டு இந்த பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். பின்னாடி பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸில் வந்து கொஞ்சமாக உப்பு கண்டம் இருக்குது. பக்ரீத் வந்தது இல்லையா, ஸோ உப்பு கண்டம் இருக்குது. இது வந்து நான் பண்ணலை, எங்கள் மாமி வீட்டில் பண்ணாங்கன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அவ்வளோதான். இப்போ வந்துட்டு இந்த 3 ட்ரேலையுமே என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்தாச்சு. கடைசியாக இந்த வெஜிடபிள் பேஸ்கெட் இருக்குது இல்லையா, இதுலேயுமே என்ன இருக்குங்கிறத பார்த்துடலாம். இதை ஓப்பன் பண்ணோன்னே ஃபஸ்ட்டு வந்துட்டு சின்னதாக ஒரு பேஸ்கெட் வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக காய்கறி வந்துட்டு நான் கவரில் வச்சுருக்கேன். இது ஏன் கவரில் வச்சுருக்கேங்கிறதையும் நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். அதுக்கப்புறம் அப்படியே கீழே பார்த்திங்கன்னா இன்னும் 2 பாக்ஸ் இருக்குது. அதுலேயுமே நான் காய்கறி தான் போட்டு வச்சுருக்கேன். கேரட் வந்துட்டு எப்படி ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் ஸ்டோர் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து என்னோடய டிப்ஸ் வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க அதை போய் பார்த்துக்கோங்க, லிங்க் கொடுக்குறேன். ஸோ இந்த பாக்ஸில் வந்துட்டு கேரட் இருக்குது. இன்னொரு பாக்ஸில் பார்த்திங்கன்னா நான் வந்து கத்திரிக்காய் வச்சுருக்கேன். கத்திரிக்காவை சும்மா பாக்ஸில் போட்டு வச்சோம் அப்படின்னா வீணாக போயிடுது. ஸோ அதனால் ஒரு கவரில் போட்டு பாக்ஸில் வச்சுருக்கேன். அப்புறம் அப்படியே அதுக்கு பக்கத்தில் ஒரு பாக்ஸ் இருக்குது இல்லையா, இதில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கொண்டக்கடலை இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து கேழ்வரகு, முழு கேழ்வரகு. அதுக்கப்புறம் அப்படியே அதுக்கு கீழே வந்துட்டு கொள்ளு பயிறு இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு ஒரு பாக்ஸில் போட்டு நான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு சின்ன பேஸ்கெட்டில் எதுக்கு நான் காய்கறியை மேலாப்பில் வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வாங்கினது. ஸோ அதை வந்து சீக்கிரமாக முடிச்சிடணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி பேஸ்கெட்டில் போட்டு வச்சுருப்பேன். இந்த மாதிரி போட்டு வைக்கிறனால அந்த பேஸ்கெட்டை ஓப்பன் பண்ண உடனே இது நமக்கு கைக்கு கிடைக்கும். அதனால் இதை நம்ம சீக்கிரமாக முடிக்கிறதுக்கு பார்ப்போம். அதனால தான் நான் இந்த மாதிரி வச்சுருக்கேன். ஸோ அவ்வளோதான். இந்த பேஸ்கெட்டில் இந்த மாதிரி சாமான் தான் இருக்குது. ஸோ இப்போ என்னோடய ஃப்ரிட்ஜை வந்துட்டு ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க நான் எப்படி வச்சுருக்கேன் அப்படிங்கிறத. எப்போவுமே உங்களோட ஃப்ரிட்ஜு இதே மாதிரி தான் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. என் ஹஸ்பண்ட் ஃபாரின்லேருந்து வந்தாங்க அப்படின்னா டோட்டலாக என் ஃப்ரிட்ஜு வேறு மாதிரி ஆயிரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க கொண்டுட்டு வர சாக்லேட்டு, பால் மாவு, அப்புறம் தேங்காய் பால் பவுடர், டேங்க் பவுடர், இது எல்லாத்தையுமே நான் ஃப்ரிட்ஜில் தான் வைப்பேன். ஸோ அதனால் என்னோடய ஃப்ரிட்ஜ் வந்து ஃபுல்லாகவே வேறு மாதிரி மாறிடும். இன்ஷா அல்லாஹ் அந்த மாதிரி டைமில் என்னோடய ஃப்ரிட்ஜில் சாமான் எல்லாத்தையும் நான் எப்படி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன் அப்படிங்கிறதோட வீடியோ வந்து நான் இன்ஷா அல்லாஹ் பின்னாடி உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அப்புறம் இந்த வீடியோ பார்த்ததில் ஏதாவது ஒரு சில டிப்ஸாவது உங்களுக்கு கிடைச்சதா அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.